என்ன பொரியல்னு தெரியலையா? கோவா இல்லை பொரியல் என்ன வச்சல மீன் போடுறாங்க. அடுத்து இந்த பையன் நான் என்ன பண்ணுறேன், என் லவர் எம்மா அழகாக இருக்கிறாங்க, இவனையே நான் கட்டுவேன் அப்படிங்கிற அவன் மூஞ்சி வச்சுட்டு ஒரு வாரத்தில் ஈத்துட்டு போயிட்டா. அப்புறம் போயிட்டுட்டான். இவன் தான் வேலை போகிறதான் 7 கல்யாணம் பண்ணிட்டான் அந்த பையன். யாரு அந்த கொம்புக்கு கவர் போட்டு ஈத்து அடிச்சிருப்பான். Ha ha ha.